குடும்பத்தில் இருந்தாலும் எங்கள் அம்மா இன்னும் ஒரு 3 மாதம் தான் உயிரோடு இருப்பாங்கன்னு டாக்டர் சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க. அப்போ எனக்கு வயசு ஒரு 9 என்னோட அவ்வளோதான் இருந்திருக்கும். அதை புரிந்து கொள்கிற அறிவில்லை. ஆனால் என்னை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க எங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம். இன்னும் ஒரு 3 மந்த்ஸில் உங்கள் அம்மா இல்லைனாலும் நாங்கள்லாம் உனக்கு இருக்கோன்றப்ப எனக்கு புரியலை என்ன சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவை பற்றி தெரியாது. திடீரென்று யாரோ ஒரு ட்ராக்ஸ் மூலமாக எங்கள் அம்மாவை ஒரு கிறிஸ்தவ குடும்பம் சந்திச்சாங்க. அப்போ நாங்கள் ஆண்டவராகிய தேவனுடைய அன்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். தேவனை அறிந்த நாட்களிலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை எங்கள் அம்மாவோட சரீரத்தில் நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ 1 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு. அவங்க நிலைமை முற்றிலுமாக மாறி ரொம்ப தேறி அவங்க உடல்ல இது மாதிரி இருந்துச்சா என்று பார்க்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்தோம். இது எங்கள் அப்பாவுக்கு அப்போ புரியல. ஆனாலும் எங்களை சர்ச்சுக்கு அனுப்பாமல் ரொம்ப நாள் குடும்பத்தில் போராட்டம் நிலம்பின நாட்களில் தேவன் எங்களோட துணையாக இருந்து ஒரு அரணான கோட்டைக்குள்ளே எங்களை பாதுகாத்த நினைவுகளை இந்த வேளையில் ஆண்டவர் எனக்கு தருகிறார். அதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சபைக்கு செல்ல ஆரம்பித்தோம். ஒரு நாள் ஒரு முடிவு பண்ணி திடீர்னு எங்கள் அம்மா ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அதை தொடர்ந்து ஒரு நாள் எங்கள் அப்பாவும் ரட்சிக்கப்பட்டு அவரும் ஞானஸ்தானத்துக்குள்ளாக போய் அப்போதான் நாங்கள் உணர்ந்து கொண்டோம், ஆண்டவராகி இயேசுவை தவிர இந்த உலகத்தில் உண்மையான தெய்வம் ஒருவருமே இல்லை அப்பா. ஆமென் ஆண்டவரே, நீங்க ஒருத்தர் மாத்திரம்தான் உண்மையான தெய்வம். நீர் மாத்திரம்தான் உயிருள்ள தெய்வம். அழுது புலம்பி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் விடை தருகிற வல்லமையும் அவரை விடுதலையாக்குகிற வல்லமையும் அவர் ஒருவருக்கு மாத்திரம்தான் உண்டு என்ற உண்மையான சத்தியத்தை நாங்களும் எங்கள் குடும்பமாக அன்று கண்டு கொண்டோம். இன்றைக்கும் இந்த செய்தியும் இந்த ஆராதனையும் பங்கெடுத்து நீங்க இருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையிலையும் இந்த கட்டுகள் நீளுமா, இந்த வியாதியிலேருந்து விடுதலை வருமா, இதுலேருந்து எனக்கு ஒரு பிரேக் த்ரூ இருக்குமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். ஆண்டவராக இயேசுவை பற்றி பிடித்து கொண்டுகிற ஒரே ஒரு நிலைமையை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எஸ், there's nothing impossible for him. Amen. வல்லமையான தேவன் நம் வாழ்க்கைக்குள்ளாக வந்து எல்லா இம்பாசிபிளான சரீரத்தில் இருக்கிற எல்லா பலனின்மையையும் போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அவருடைய பலத்தினாலும் அவருடைய உன்னத பலத்தினாலும் நிரப்பி நம்மை மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேளையில் நம் கண்களை மூடி ஆண்டவரே எங்கள் இருதயத்தில் உம்மை வரவழைக்கிறோம் ராஜாவே. Even if you were with the Lord for a long time, today I urge you to come into his presence again so that we'll be renewed in his presence. Amen. இது நாள் வரைக்கும் நம்ம ஆண்டவரை தெரிந்தவர்களாக இருந்தாலும் இந்த வேளையிலும் அவர் சமூகத்தில் வந்து நின்று ஆண்டவரே எங்களை உன்னத பலத்தினால நீங்க நிரப்புங்க என்று சொல்லுவோமா? நாம் ஒரு மனமாக அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய பலத்தினால் நம்மை நிரப்பி நம்மை இடைக்கட்டி அவர் வழி நடத்துகிற அன்பு தகப்பனாக இருக்கிறார். ஹல்லேலூயா ஜீசஸ். ஆமென். எங்களை விட்டு கொடுக்கிறோம் ராஜாவே. யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ராஜாவே உம்மை அழைக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய உன்னத பலனுக்காக நிற்கிறோம் ராஜாவே. மான்கள் எப்படி நீரோடை வாஞ்சித்து நிற்கிறதோ அதே போல எங்கள் ஆத்துமா தேவனுடைய பலத்திற்காகவும் தேவ அன்பிற்காகவும் இந்த வேளை வாஞ்சித்து நிற்கிறது. ஆமென் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்த போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. உன்னத பலத்தினாலே நிரப்பி ராஜாவே எந்த வியாதியும் அப்பா இனி எங்கள் சரீரத்தை விழுங்காதபடிக்கு தேவனுடைய வல்லமையினால் எங்களை ஆட்கொள்ளப்பட போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. Amen Father. We believe Jesus that there is a breakthrough in the name of Jesus. Amen. இயேசுவின் நாமத்திற்கு வல்லமை உண்டு ராஜாவே. உம்முடைய நாமம் இன்றும் என்றும் என்றும் ஜீவிக்கின்ற நாமமாய் இருப்பதனால இந்த வேளையிலும் தகப்பன்தாம் எங்கள் ஜெபங்களை கேட்டு எந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம் எந்த ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்து ஒரு பிரேக் த்ரூவை நீங்க இந்த நிலைமையில் எங்களுக்கு தருகிறீங்க, இந்த நேரத்தில் எங்களுக்கு தர்றீங்க ராஜாவே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி நன்றி ராஜாவே. அப்பா நன்றி அப்பா. எங்கள் கர்த்தர் தாமே இந்த ஆராதனை முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தினீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நன்றி செலுத்துகிற இருதயமானது இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் சமூகத்தோடு இணைந்து உமக்கு எப்பொழுதும் நன்றி சொல்லுகிற இருதயத்தை எங்களுக்கு தாருங்க ராஜாவே. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டி இந்த வேளை தேவாதி தேவனுடைய வல்லமை நம்மை நிரப்பினதற்காக இனி நம்ம முன்ன மாதிரி இல்லாமல் அவருடைய உன்னத பலத்தினால இந்த ஓட்டத்தை ஓட போகிறோம் என்ற நம்பிக்கை விசுவாசம் உள்ளவர்களாக கரங்களை தட்டி அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.